ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இங்கே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே கோவாஸ் இருக்குது. இது சின்ன கோவா, அது வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு கோகனட் இருக்குது. அப்புறம் பன்னு இருக்குது, க்ரீம் பன்னு. நெக்ஸ்ட்டு ஸ்வீட்ஸ் இருக்குது இதில். அப்புறம் இதில் இது தயிர் உர ஊற்றுனது. இது அம்மா உர ஊற்றுவாங்க. ஸோ அந்த தயிர். ஸோ நெக்ஸ்ட்டு தேங்காய் வச்சுருக்கோம். ஸோ இது ஆக்சுவலாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ இது மாவு. இது மாவு. ஸோ நெக்ஸ்ட்டு ட்ரம்ஸ்டிக் வச்சுருக்கோம். இப்போ நம்ம இங்கே போயிடலாம். ஸோ இங்கே நாங்கள் முட்டை வச்சுருக்கோம். ஸோ இங்கே நெக்ஸ்ட்டு தயிர். அப்புறம் அது கார்லிக் பேஸ்ட்டு. அப்புறம் இது இலந்த ஜாமு. அப்புறம் இது சீஸு. ஸோ அவ்வளோதான். ஸோ இது என்னென்னா கொரைண்டர் லீவ்ஸ். இது கொத்தமல்லி. இது கறி லீவ்ஸ். இது கருவேப்பிலை. அப்புறம் இது பனம்பழம். அது வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கிட்ட போயிடலாம். ஸோ இதில் மிளகா இருக்குது. அப்புறம் ஆப்பிள்ஸ் இருக்குது. அப்புறம் நாங்கள் இதில் இது வெள்ளரிக்காய், குக்கும்பர் இருக்குது. அப்புறம் இது பெரிய கோவா இருக்குது இதில். ஸோ நெக்ஸ்ட் இதில் ஆரஞ்சும் பொமோகிரானட்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது பிரிஞ்சால் இருக்குது. இதில் கத்திரிக்காய் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃப்ரீசருக்கு போயிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஃப்ரீசர்லேயும் நாங்கள் ஆக்சுவலாக எதுவுமே வைக்க மாட்டோம். ஸோ சாக்லேட்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ ஏன் இந்த சாக்லேட்ஸ்லாம் தனித்தனியாக வச்சுருக்கோம் அப்படின்னா, கீழே இருக்க சாக்லேட்ஸ் எங்கள் அக்காது, மேலே இருக்கிறது என்னோடது. ஸோ என்ன சாக்லேட் அக்கா வச்சுருக்கான்னா, அக்கா கிட்கேட் வச்சுருக்கா. அப்புறம் 4 டெய்ரி மில்க் வச்சுருக்கா. நான் 2 சாக்லேட்டும், ஒரு ஸ்னிக்கர்ஸும், அப்புறம் நான் அதே மாதிரி 4 டெய்ரி மில்க் வச்சுருக்கேன். இது அம்மா பால் பாக்கெட் வச்சுருக்காங்க. ஸோ ஃப்ரீசர்லேயும் நாங்கள் அதிகமாக எதுவுமே வைக்க மாட்டோம். ஸோ ஐஸ் க்யூப் இதில் போட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதில் ஐஸ் க்யூப் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அதான் இருக்குது இதில். ஸோ அவ்வளோதான் எங்கள் ஃப்ரிட்ஜு. ஸோ வேறு ஒன்றுமே இல்லை எங்கள் ஃப்ரிட்ஜில் ஆக்சுவலாக. ஸோ நாங்கள் ஆக்சுவலாக நிறைய வைக்கவே மாட்டோம் ஃப்ரிட்ஜில். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.